நெக்ரி செம்பிலான் மந்தினில் போலி இருமல் மருந்து தயாரித்த தொழிற்சாலையில் உள்நாட்டு வாணிக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தியதோடு அந்த நிறுவனத்தின் செயல்பாட்டிற்கு பொறுப்பாக இருந்த 38 வயது பெண் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். ஒருங்கிணைந்த அந்த நடவடிக்கையில் தயாரிக்கப்பட்டு பொட்டலமிடப்பட்ட 10,000 போத்தல் இருமல் மருந்து, இயந்திரத்தில் இருந்ததாக நம்பப்படும் 900 லிட்டர் இருமல் மருந்து, அந்த போலி இருமல் மருந்து தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பல்வேறு சாதனங்கள் மற்றும் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அமலாக்கப் பிரிவின் தலைமை இயக்குநர் அஸ்மான் அடம் தெரிவித்தார். 2,36,516 ரிங்கிட் மதிப்புடைய அந்த சாதனங்களுடன் வர்த்தகம் தொடர்பாக இதர ஆவணங்களும் அந்த தொழிற்சாலையிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக நேற்றிரவு வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் அஸ்மான் குறிப்பிட்டார். புத்ராஜயாவிலுள்ள உள்நாட்டு வர்த்தக வாழ்க்கை செலவின அமைச்சின் அமலாக்கப் பிரிவின் குழுவினர், சுகாதார அமைச்சு, உள்நாட்டு வருமான வரி வாரியம் மற்றும் தேசிய நிதி குற்றத்தடுப்பு மையம் ஆகியவற்றின் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த தொழிற்சாலைக்கு எதிராக 3 மாதத்திற்கு முன்னதாகவே தகவல் கிடைக்கப்பெற்றதோடு தொழில்துறைக்கான 2 கட்டிடம் அல்லது தொழில் மைய பகுதியிலுள்ள தொழிற்சாலை போலி இருமல் மருந்தை தயாரித்து வந்துள்ளதாகவும் 26 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள இருமல் மருந்து அங்கு பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அஸ்மான் தெரிவித்தார். அதோடு அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான 10.68 மில்லியன் ரிங்கிட் சம்பந்தப்பட்ட 56 வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன.